சாம்சங் வாஷிங் மிஷின். இது வந்து டாப் லோட் வாஷிங் மிஷின். நீங்கள் எவ்வளோ லோடு போடணும் சாதாரணமாக, டாப் லோடில் எப்படி லோடு இது பண்ணணும், அந்த இதை சொல்கிறேன். இந்தமாதிரி சாம்சங் வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா அது டைமண்ட் ட்ரம்னு சொல்லுவாங்க இந்த மாடல். ஆக்சுவலாக ஒரு இதில் வந்து மொத்தம் 3 மாடல் இருக்குது. டைமண்ட் ட்ரம்னு ஒரு மாடல் இருக்குது, ஆர்டினரி மாடல் ஒன்று இருக்குது, பசிலாஜிக்னு ஒரு மாடல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாக லோடு போடுறது இதிலேருந்து ஒரு ஜான் நல்லா இப்படி இருக்கணும். கையை பார்த்துங்க, இந்த வரம்பு இருக்கு இல்லையா, அந்த வரம்பு கீழே தான் துணி இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக எடுத்து அழுக்கு நல்லா போய் நீட்டாக சுத்தமாக உங்களுக்கு வாஷ் ஆகும். நீங்கள் துணி இவ்வளோ போட்டு அமுக்கி போட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஷினும் டேமேஜ் ஆகும், ப்ராப்ளங்கள் வரும் மிஷினில். அதுக்கு நீங்கள் கரெக்டாக லோடு போட்டு கரெக்டாக 2 தடவை துவைச்சாலும் சரி, கரெக்டாக லோடு போட்டு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக நல்லபடியாக ஓடும். ஓகே.